ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நல்லதொரு வீணை சேனல். இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 பீர்க்கங்காவை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது மேல் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோலையுமே நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் சட்னி அப்படி இல்லைன்னா துவையல் மாதிரி அரைச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். பீர்க்கங்காய் தோலில் எப்படி சட்னி பண்ணலாம் அப்படின்ற ஷார்ட் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பீர்க்கங்காவை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு பீஸை கட் பண்ணி டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. காய் கசக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சமைக்க வேண்டாம். இப்போது பொரியல் பண்ண ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலையை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காவை இதில் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காவை வதக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பீர்க்கங்காய் நீர்க்காய் அப்படின்றதுனால அதுவே தண்ணி விட்டு நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலேயே சூப்பராக வதங்கி வந்துடும். காயை நல்லா மிக்ஸ் பண்ணி ஹை ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. காய் பாதியாக சுருங்கி வந்ததுக்கப்புறமா காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அதுக்கப்புறமா அடுப்பை சிம்லேயே வச்சு காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. காய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பீர்க்கங்காய் பொரியல் உங்களுக்கு ரெடி ஆயிரும். காரசாரமான குழம்புக்கு இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.